வணக்கம் நண்பர்களே, உறங்காத விதைகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் அப்டேட் அப்படிங்கிற மாதிரி தான். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க பாட் பெஸ்ட்டாக பாக்ஸ் பெஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க. பாக்ஸில் எந்த சைஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தோணிகிட்டு இருக்கும். நான் யூஸ் பண்ணுற பாக்ஸ் சைஸு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணுற பாக்ஸ் சைஸ் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு, நீளம் வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு. 6க்கு 6க்கு 8 அப்படிங்கிற பாக்ஸை நான் யூஸ் பண்ணுறேன். நல்ல ரிசல்ட்டு. எனக்கு ஒரு 5லேருந்து 6 எக்கு வரைக்கும் வைக்கிது. 5 சிக்கு கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருது. இது போதுமான ஸ்பேஸாக இருக்குது. சில பேர் இதை விட பெரிய பாக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதை விட சின்ன பாக்ஸும் சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸ் வந்து நான் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையலுக்காக ஒரு 2-3 சைஸ் பாக்ஸ் அடித்து வச்சேன். அதில் எனக்கு பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் தான் கொடுத்துருக்கு. 5 சிக்கு வரைக்கும் வச்சு 5 சிக்கு வரைக்கும் பொறிச்சு நல்லா காப்பாற்றிருக்கு. உள்ளே வந்து ஹீட் டெம்பரேச்சர்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக மெயின்டைன் ஆகுது. அதனால் எல்லா எக்கும் ஃபெர்டிலைஸ் ஆகி சிக்கெல்லாம் எல்லாமே பாதுகாப்பாக வெளியில் வந்திருக்கு. இப்போ எல்லா சிக்குமே நல்லா இருக்குது. இந்த பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சின்ன வீடியோ கிளிப்பாக பின்னாடி கொடுத்துருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி லவ் பேர்ட்ஸ் பாக்ஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பாக்ஸை வந்து நம்ம கேஜில் மாட்டுறதுக்காக பார்த்திங்கன்னா 2 ஹூக் கொடுத்துருக்கேன். அந்த ஹூக்கை வந்து நம்ம ஹோல் உள்ள பக்கமாக பின் பண்ணிட்டோம் அப்படின்னா கேஜிக்கு அவுட்டரில் மாட்டிக்கலாம். அப்படி இல்லை ஹோலுக்கு ஆப்போசிட் சைடில் அதை ஹூக் பண்ணி ரிட்டன் திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா கேஜிக்கு உள்ளே மாட்டுற மாதிரி இருந்தாலும் மாட்டிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திறக்கிறதுக்கு கைப்பிடின்னு பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு ஸ்க்ரூ தான் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். 2 இன்ச்சு கீல் போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் லாக்குன்னு பார்த்திங்கன்னா சின்ன ஆணியை போட்டு மடக்கி விட்டுருக்கேன். வேணா நம்ம லாக் தேவைப்படுச்சு அப்படின்னா லாக் வச்சுக்கலாம். இதுவே போதும். ஏன்னா அதை தாண்டி பறக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நம்மளாம் ப்ரெஸ் பண்ணுற வரைக்கும் அந்த ஆணி வந்து இதாகாது. சப்போஸ் இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னா ஆணி போட்டிருக்கேன். நான் எல்லா பாக்ஸ்லையுமே ஆணி தான் யூஸ் பண்ணுறேன். எக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரே இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சில இதில் ட்ரேலாம் வைக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பலகையில் பார்த்தீங்கன்னா வட்டமாக வெட்டி எடுத்துகிட்டு அதையும் சில இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். சில இதில் பார்த்தீங்கன்னா லேசாக குடஞ்ச மாதிரி ஒரு மரப்பலகையில் லேசாக பள்ளம் போட்ட மாதிரி போட்டு வச்சு அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரிசல்ட் 2த்துலையுமே நல்லா தான் இருக்குது. தொடர்ந்து கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.